பாரம்பரிய முறையில் இயற்கை சூழலில் அம்மியில் அரைச்சி மண்பானையில் ஒரு ஆரோக்கியமான கஷாயம் பண்ண போகிறேன், பாருங்கம்மா. இப்போ பாருங்கம்மா, நான் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இது சளி, இருமல், ஒற்றை தலைவலியை சரி செய்யும். சர்க்கரை நோய்க்கு ரொம்ப உகந்தது. இது ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ அடுத்த பொருள் என்னென்னு பார்க்கலாம். அடுத்துமா நான் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது நெஞ்சு சளி, ஆஸ்துமா, இருமல், தொண்டை வலி, செரிமான குறைபாடுகள் எல்லாத்தையும் சரி செய்யுமா. இரத்த ஓட்டத்தையும் சீராக்குமா. இது ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து சோம்பு எடுத்து வச்சுக்கிறோம்மா. இதோட மருத்துவ குணங்கள் என்னென்னு பார்க்கலாம். மூக்கில் நீர் வடிதல், வறட்டு இருமல், ஈரல் நோய் இது எல்லாத்தையுமே சரி செய்யும். நம் உடம்புக்கு சுறுசுறுப்பையும் அதிகரிக்கும். இது ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுக்கிறேம்மா. ஜீரகம் எடுத்து வச்சுக்கிறேம்மா. இதுவும் சளி பிரச்சனையும் சுவாச பிரச்சனையும் கெட்ட கொழுப்பு இரத்த ஓட்டத்தையும் சீராக்கி இரத்த சோகையும் சரி செய்யுமா. இதுவும் 100 கிராம் எடுத்து வச்சுக்கிறேம்மா. அடுத்துமா வால்மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, வாதம், பித்தம், மூச்சு திணறல், வயிற்றுப்புண் இது எல்லாத்தையும் சரி செய்யும். இது அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்துமா அதிமதுரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா தொண்டை கரகரப்பு, வறட்டு இருமலை போக்கி நுரையீரலை ஈரப்படுத்துமா. நம்ம உடலுக்கு தீங்கு செய்யும் வைரஸையும் அழிக்கக்கூடியது. தொன்று தொட்டு தொண்டை புண்ணு, வாய் புண்ணு இது எல்லாத்துக்கும் பயன்படுத்தப்படுது. இது ஒரு 3 எடுத்து வச்சுக்கிறேம்மா. அடுத்துமா நான் ஜாதிக்காய் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி உடம்புக்கு சுறுசுறுப்பை தரும். அதில் நான் ஒன்று எடுத்திருக்கேன். ஒன்றையும் வைக்க போதில்லை, பாதி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேம்மா. இது என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலுக்கு எதிர் சக்தி தந்து சுவாசத்தை சீராக்கும், அல்சரை குணமாக்குமா. நான் ஒரு 8 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்துமா அஸ்வகந்தா பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது நரம்பு தளர்ச்சியை குணப்படுத்துது. உடல் வலிமைக்கு ரொம்ப உகந்த மருந்து இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். சுக்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கம்மா. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தே இல்லை. நெஞ்சு வலி, ஆஸ்துமா, சளி, மூட்டு வலி, செரிமான கோளாறு, பித்தம் இது எல்லாத்துக்குமே இது ஒரு அற்புதமான மருந்துமா. இது ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்துமா சீந்தில் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா காய்ச்சலுக்கு சிறந்த மருந்து. வயிறு கோளாறு, மூச்சு வாங்குதலையும் சரி செய்யும். இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். லவங்கப்பட்டை எடுத்து வச்சுக்கிறேம்மா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதய பிரச்சனை, சுவாச பிரச்சனை, மூட்டு வலி இதையெல்லாம் சரி செய்து கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்குது. இது ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து மஞ்சள் எடுத்து வச்சுக்கிறேம்மா. இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தரும். வயிற்றுப்பை அடைப்பை அகற்றி வலிமை தருது. இது ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்துமா ஓமம் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடலுக்கு நல்ல பலம் தரும், பசியை தூண்டும், வயிறு உப்புசத்தை சரி செய்யும். இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்துமா கரிஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, எலும்புக்கு உறுதி தருது, ஈரல் கிருமி தொற்றை அகற்றக்கூடியது. இது இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டது. இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேம்மா. அடுத்துமா திப்பிலி எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன செய்யுன்னு பார்த்தீங்கன்னா, காய்ச்சல், வயிற்று வலி, ஆஸ்துமா இது எல்லாத்தையும் சரி செய்யும். இது ஒரு 7 எடுத்து வச்சுக்கிறேம்மா. அடுத்துமா கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, காலரா பாக்டீரியாவை அழிக்கிறது, வெள்ளை இரத்த அணுக்களை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இது ஒரு 8 கிராம் எடுத்து வச்சுக்கிறேம்மா. பாருங்கம்மா, நான் மொத்தம் 17 மூலிகை எடுத்து வச்சுருக்கேன் நான். இது எல்லாமே சாதாரணமாக எல்லாருக்குமே கிடைக்கும், எல்லா கடையிலையும் இருக்குது. நீங்கள் பயம் இல்லாத போய் வாங்குங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கம்மா, இந்த கொத்தமல்லியை ஃபஸ்ட்டு முதல் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக வச்சு அரைக்கிறேன்னா அதை இழுத்து அரைக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சோம்னா ஈஸியாக அரைக்கலாம். இந்த மாதிரி வச்சு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது வந்து நம்ம அம்மியில் ஏன் அரைக்கிறோம்னா அந்த மருத்துவ குணம் அப்படியே இருக்கும். இதை மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா மிக்சி சூட்டுக்கு வந்து மருத்துவ குணம் மாறிடும், நமக்கு அதில் சத்து இருக்காது. அதனால தான் அம்மியில் அரைப்பாங்க, இல்லைன்னா உரலில் போட்டு இடிப்பாங்க அந்த காலத்துலலாம். உங்களால் முடியலைன்னா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. பாருங்கம்மா, கொத்தமல்லி எல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அது ஒரு மண்சட்டியில் அள்ளி வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கம்மா, அதிமதுரம் அரைக்கிறேன். இது ஏன் இப்போ அரைக்கிறேன்னா, நான் இதெல்லாம் சின்ன சின்ன பொருள். அது லாஸ்ட்டாக அரைச்சோம்னா அந்த அம்மியில் இருக்கும்போது வேஸ்ட் ஆகிடும். இது ஃபஸ்ட்டு அரைச்சிட்டோம்னா அடுத்தடுத்து ஜாமான் வச்சு அரைக்கும் போது நமக்கு வேஸ்ட் ஆகாது, நமக்கு கிடைக்கும், எடுத்து வச்சுக்கலாம். இந்த அதிமதுரம் அரைக்கும் போது பாருங்கம்மா, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்து குச்சி குச்சியாக இருக்கும், அரைக்க முடியாது. தண்ணி ஊற்றாம தானே அரைக்கிறோம், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த குச்சி குச்சியாக தூசியாக இருக்கிற மாதிரி இருக்கிறத நான் லாஸ்ட்டாக எடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கம்மா, அதிமதுரமாக அரைச்சி எடுத்துட்டேன். அதையும் வந்து இந்த கொத்தமல்லி போட்ட பாத்திரத்துலேயே போட்டுக்கலாம். அடுத்து பாருங்கம்மா, ஜாதிக்காய் அரைக்கிறேன். அதை வந்து முழுசாக அரைக்கக்கூடாது, ஜாஸ்தி போனால் நல்லா இருக்காது. பாதி மட்டும் வச்சு அரைச்சிக்கிறேன். பாருங்கம்மா, ஜாதிக்காய் அரைச்சி எடுத்துட்டேன். அது மேலேயே வந்து இந்த சுருள் பட்டையை வச்சு அரைச்சிக்கலாம். பாருங்கம்மா, பட்டை வச்சு அரைக்கும் போதே செம்மையாக வாசம் வருது. இதுதான் நம்ம மருந்துக்கு தகுந்த அந்த வாசமெல்லாம் கரெக்டாக வந்துட்டுருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கம்மா, பட்டை நல்லா அரைச்சிட்டேன். அடுத்துமா கரிஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது ஏன் எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்றா வச்சு அரைச்சிட்ருக்கேன்னா, இதெல்லாம் சின்ன சின்ன பொருள். நம்ம தனித்தனியாக அரைச்சோம்னா கீழே மேலே சிந்தி அங்கங்கே சிந்தி அதோடைய நமக்கு பவர் குறைஞ்சிரும். பாருங்கம்மா, இப்போ அரைச்ச இந்த மருந்து பொருள்லாம் நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை எல்லாத்தையும் அரைச்சி வச்ச பாத்திரத்தில் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கம்மா, அடுத்து நம்ம எடுத்து வச்ச ஏலக்காயை அரைச்சிக்கிறேன். பாருங்கம்மா, ஏலக்காய் நல்லா அரைச்சாச்சு. அது கூடவே நம்ம சுக்கு வச்சு அரைச்சிக்கலாம். பாருங்கம்மா, சுக்கு ஏலக்காய் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து இப்போ மஞ்சள் அரைச்சிக்கலாம். பாருங்கம்மா, நம்ம தூள் மஞ்சள் சேர்த்துக்கிறதோட இந்த பச்சை மஞ்சள் வச்சு அரைச்சோம்னா மருத்துவ குணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும், நம்ம உடம்புக்கு நல்லது. அதான் இந்த மஞ்சள் காஞ்ச விரலி மஞ்சள் வச்சு அரைக்கிறேன். மஞ்சள் பாருங்கம்மா, நல்லா அரைப்பட்டுருச்சு. அதையும் அந்த அரைச்சி வச்ச பொடியோடு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்ச மிளகையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, மிளகு நல்லா அரைப்பட்டுருச்சு. அதையும் இந்த அரைச்சி வச்ச ஜாமானோட சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஜீரகம் வச்சு அரைச்சிக்கிறேன். பாருங்கம்மா, ஜீரகம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சோம்பையை வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பக்குவமாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கம்மா, நம்ம அரைச்சி வச்ச பொடியோட அஸ்வகந்தா பொடியும் சீந்தல் பொடியும் சேர்த்துக்கிறோம். எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு கிளறி விடுவோம். அப்போ தான் எல்லாம் ஒன்றா சேரும். பாருங்கம்மா, பொடி எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் நம்ம. இப்போ இந்த பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த பொடியை நல்லா ஃபஸ்ட்டு வெயில் நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா கிளறி வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சதுக்கப்புறம் ஒரு டப்பா நல்லா துடைச்சி அதில் காற்று போகாத மூடி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படும் போது எடுத்து கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு கஷாயம் வச்சு குடிச்சுக்கணும். காலையிலையும் சாயந்தரமும் கஷாயம் வச்சு குடிச்சுக்கோங்க. இது எதுக்காக குடிக்கிறோம்னா, நமக்கு திடீர்னு காய்ச்சல், சளி, இருமல், மூச்சு முட்டல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்போதோ, இல்லை வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இதை ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு பனவெல்லம் சேர்த்து கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா, ஆனால் கஷாயம் வந்து வடிகட்டணும். அப்படி எடுத்து குடிச்சிடாதீங்க, துப்பிலாம் அடைச்சிக்கும். கஷாயத்தை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க. 2 வேளை குடிக்கணும். வாங்க, இப்போ இந்த கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், பாருங்கள். பாருங்கம்மா,
விறகு அடுப்பில் தான் இந்த கஷாயம் வைக்க போகிறோம். அதுக்கு தான் இந்த அடுப்பை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பற்ற வைக்கிறேன் பாருங்கள். பாருங்கம்மா, அடுப்பு பற்ற வச்சு சட்டி வச்சாச்சு. சட்டி வச்சோடனே தண்ணி ஊற்றிடணும். வெறும் சட்டியாக இருந்தால் வெடிச்சிடும். அதனால் தண்ணி 2 கப்பு அளந்து ஊற்றிருக்கேன் பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கஷாயம் செய்யலாம். பாருங்கம்மா, மூடி வச்சு கொதிக்க விட்டோம்னா சீக்கிரம் கொதி வந்துடும். அதனால் மூடி வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியை நல்லா கொதிய விட்டுருக்கேன். கொதி வந்துருச்சு. இப்போம்மா இந்த கஷாய பொடியை ஒரு ஸ்பூன் எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொதிய விடுவோம். பாருங்கம்மா, கஷாயம் நல்லா சுண்டி 1 கப் அளவு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பனை வெல்லம் வாங்கி நல்லா பொடியாக நுணுக்கி வச்சுருக்கேன். அதை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த பனை வெல்லம் நல்லா ஒரு கொதி வந்து கரைஞ்சிரும். எல்லாம் ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வடிகட்டி சாப்பிடலாம். பாருங்கம்மா, பனை வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கொதியும் வந்துருச்சு. 1 கப் அளவு சுண்ட வர வரையும் நான் எடுத்துட்டேன் நான். நல்ல வாசமாகவும் நல்ல அந்த வாய்க்கு சுவையாகவும் இருக்குது. இதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கம்மா, இந்த மாதிரி இந்த கஷாயத்தை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சாச்சுமா. இப்போ இந்த கஷாயத்தை குடிக்கிறதுக்காக நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ இருக்க சூழ்நிலையில் காய்ச்சல், சளி, இருமல் எது வந்தாலும் 2 வேளை காலையிலையும் மாலையிலையும் 2 வேளை வச்சு குடிங்க. பயப்படாமல் குடிங்க. எதுவுமே பண்ணாது, சரியாயிடும். இந்த மாதிரி ஆரோக்கியமான முறையில் கஷாயம் செஞ்சு உங்கள் உடம்பை பாதுகாத்துக்கங்கம்மா. இதை உங்கள் சொந்தக்காரங்க, உறவினர்கள் எல்லாருக்கும் கொடுத்து பகிர்ந்துக்கங்கம்மா. இதுவரையில் பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.